ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆர்விஜி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ஒரு டேஸ்ட்டான ஒரு ஆல் டைம் ஃபேவரட்டான ரெசிபி, அதாவது டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் எப்படி சிக்கன் லாலிபாப் செய்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிறோட வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஃபஸ்ட் நம்ம சிக்கன் லாலிபாப் செய்கிறதுக்கு வந்து என்ன பண்ணிக்கலாம், ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் வந்து நான் வந்து லாலிபாப், அதாவது சிக்கனை வந்து நான் லாலிபாப் ஷேப்பில் வந்து கட் பண்ணி கடையில் வந்து கட் பண்ணி ஒரு 8 பீஸ் அளவு வந்து 8லேருந்து 10 பீஸ் அளவு வந்து நான் இன்றைக்கி எடுத்துக்கிறேன். எடுத்து வந்து நல்லா ஒரு 3 டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சால்ட்டையும் டர்மரிக் பவுடரையும் போட்டு நல்லா ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நல்லா ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அதோட ரா ஸ்மெல் வந்து நம்மளுக்கு அடிக்காமல் இருக்கும். இப்போ வந்து எல்லா சிக்கனையும் நான் வந்து ஆட் பண்ணிட்டேன். இதில் சிக்கனில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா அப்போ தான் அதோடய ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் 2 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது தனி மிளகாய் தூள் சொல்லுவாங்களா, அந்த ரெட் சில்லி பவுட்ரு. அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிறேன். பெப்பர் பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு வந்து நீங்கள் தேவையான அளவே சேர்த்துக்கோங்க. நான் வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி சின்ன ஸ்பூனில் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலா வந்து இந்த சிக்கனோட நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம எந்த ஒரு மசாலாவும் தேவைப்படாது, இந்த மசாலா மட்டும் நம்மளுக்கு போதுமான அளவு. நம்ம ஃபைனல் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு இந்த மசாலா மட்டும் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அளவுக்கு வந்து நம்ம நல்லா ஊற வைக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு அரை பழத்தளவு எலுமிச்சம்பழத்தை ஆட் பண்ணிக்கலாம். அந்த லெமன் ஜூஸ் இருக்குல்ல, அதை வந்து ஒரு ஹாஃப் லெமன் மட்டும் நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. புழிஞ்சு விட்டு நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இந்த லெமன் வந்து எதுக்கு போடுறோம்னா, அதோட சாஃப்ட்னஸ் வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அதாவது சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும், அதனால நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் நீங்கள் கவலைப்பட வேணாம். நம்மளுக்கு வந்து ஃபைனலில் வந்து நல்ல ஒரு பியூட்டிஃபுல், நல்ல ஒரு சூப்பரான லுக் கிடச்சிரும் நம்ம இந்த லாலிபாப்புக்கு. இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அளவு வந்து நான் வந்து மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடுறேன். 1 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ 1 மணி நேரம் ஆச்சு. இதை வந்து நல்லா மசாலா எல்லாமே நல்லா இறங்கியிருக்கு. இதில் வந்து ஒரு முட்டை வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு முட்டை மட்டும் சேர்த்துக்கலாம். ஏதாவது 8லேருந்து 10 லாலிபாப்புக்கு சிக்கனுக்கு. அப்புறம் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து கார்ன்ஃப்ளவர் பவுடர் சேர்த்துக்கிறேன். சோள மாவு 3 டேபிள் ஸ்பூன். அப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து மைதா மாவு சேர்த்துக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் பவுடர், 3 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து மைதா மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த மைதா மாவு, அப்புறம் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு, முட்டை எல்லாமே அந்த மசாலாவோட, சிக்கனில் இருக்க அந்த மசாலையோடு நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் வந்து தண்ணி எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. ஏற்கனவே நம்மளுக்கு வந்து சிக்கனில் தண்ணி இருந்தாலும் நம்மளுக்கு அந்த 1 மணி நேரம் ஊறினாலும் அந்த தண்ணி எல்லாமே வெளில வந்திருக்கு. இந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முட்டை ஊற்றினால கொஞ்சம் லூஸாக இருக்குது, அதனால் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டு இப்போ வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் வந்து நல்லா ஆயில் சேர்த்துக்கப்போ ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம லாலிபாப் எடுத்து வச்சுட்டோம்ல, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது நம்ம மைதா மாவு அப்புறம் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறது வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் தரும், அதனால் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை வந்து கலந்து விட்டுருங்க. இன்றைக்கி ஒரு பேனில் நான் 4 பீஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹை ஃப்ளேமில் இருந்தால் தான் நம்மளுக்கு, எண்ணெய் நல்லா கொதிச்சுருந்தால் தான் நம்மளுக்கு வந்து சிக்கன் வந்து நல்லா வேகும். நீங்கள் ஃபஸ்ட்டு சிக்கன் போட்டு நல்லா கொதித்த உடனே வந்து லைட்டாக சிம்மில் வச்சு விட்ருங்க. சிம்மில் வச்சுட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஏன்னா அப்புறம் அந்த சிக்கன் வந்து நம்மளுக்கு மேலே வந்து அந்த மாவு இருக்குன்னா உள்ளே வந்து அவ்வளோ வேகமாக வேகாது. அதனால் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து சிக்கன் வந்து எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக வெந்து வரும். அதனால தான் பார்த்தீங்களா, கலர் வந்து நல்ல ஒரு சூப்பரான கலராக இருக்குது. இதவே நம்ம அந்த மசாலா அதெல்லாம் போடுறப்ப வந்து கலர் அல்டிமேட்டாக தான் இருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவல் தான். இப்போ வந்து 2வது இருக்கிறத வந்து நான் போட்டு எடுத்துக்கிறேன்.
ரெண்டாவது வந்து இந்த சிக்கனை பூராத்தையும் நான் போட்டு எடுத்துட்டேன். சிக்கன் வந்து நல்லா வேக விட்டுக்கோங்க. அதாவது ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் அளவுக்கு வந்து நல்லா வேகணும் மீடியம் ஃப்ளேமில். இப்போ வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் மேலே வந்து நான் போட்டிருக்கேன். ஏன்னா அந்த ஆயிலை வந்து அந்த டிஷ்யூ பேப்பர் வந்து நல்லா அப்சர்வ் ஆகிடும். அதனால தான் பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து ரொம்ப சாஃப்டாக ஒரு சூப்பராக வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம சாஸ் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனை வந்து நான் ஹீட் பண்ணிக்கிறேன். ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து ஜிஞ்சரையும் அப்புறம் கார்லிக்கையும் சின்னதாக சாப் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் வேகமாகவும் நல்லா ஃப்ரை ஆகிரும். அதனால் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து நீங்கள் ஆட் பண்ணி விடணும். உடனே லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லாட்டி வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஃப்ளேவர் வந்து கறிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஃப்ளேவர் வந்து மாறிடும். ஆனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு அந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை வந்து நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு டிஷ்ஷுக்கு செஞ்சாலும் சிக்கன் மட்டன் எதுக்கு செஞ்சாலும் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும் ஆயிலில். அந்த ரா ஸ்மெல்லாம் போகணும். இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு. இதில் வந்து நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து பெரிய வெங்காயத்தை சின்னதாக சாப் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் ஒரு லைட்டாக வதங்கணும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயமும் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணிக்கிறேன். டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எனக்கு வந்து லைட்டாக கீழே அதை அடிப்பிடிச்சிருக்கு. இது வந்து நான் வாட்டர் அதை ஆட் பண்ணுறப்ப வந்து எனக்கு வந்து சரியாயிடும். ஆனால் நான் கருகலை, ஏன்னா நான் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுறேன். நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இது பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது வந்து நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன ஸ்பூனில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வந்து சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் வந்து சோயா சாஸ் கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து சோயா சாஸ் வந்து இந்த அவைலபிளாக இல்லாதனால நான் வந்து சோயா சாஸ் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். நீங்கள் சோயா சாஸ் இல்லாட்டி கூட அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி வந்து அதை விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து சோள மாவு வந்து தண்ணியில் கலக்கி வச்சுருந்தேன். இப்போ அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு சோள மாவு சும்மா லைட்டாக வாட்டரில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை கெட்டி இல்லாமல் மட்டும். இப்போ எனக்கு வந்து தண்ணி வந்து பத்தலை, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கிறேன். அந்த சோள மாவு போட்டு ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் அளவு வந்து நல்லா குக் ஆகணும். இல்லாட்டி நம்மளுக்கு வந்து அந்த சோள மாவு வந்து ஒரு ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்காது. இப்போ வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. கொஞ்சம் லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணி நல்லா இது பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம அந்த சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்னா அந்த சிக்கனை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சொல்ல மறந்துட்டு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வந்து பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் ஒரு பிஞ்ச் அளவு வந்து சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த சிக்கனை வந்து எல்லாமே இந்த மசாலா வந்து நல்லா பைண்ட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் ஈவனாக நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். உங்கள்கிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்துச்சுன்னா அதை கூட நல்லா தூவி சர்வ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லாதனால நான் வந்து கொத்தமல்லி தழையை சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் லாலிபாப் வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து சர்வ் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டேஸ்டியான ரொம்ப ஒரு சூப்பரான அதாவது சிக்கன் லாலிபாப் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்காக மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பண்ணி கிளிக் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன்றே வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.